ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீமாஸ் கிச்சன். இன்றைக்கி பிக் ஆனியன் புஜியா தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 10 எக் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு 2 ஆனியனை வந்து பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுக்கலாம். பூண்டு, ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க 2 மிளகாய், உப்பு, மிளகாய் பொடி, சில்லி ஃப்ளேக்லாம் இருக்குது. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எக் எடுத்துக்கலாம். 10 எக்குக்கு 2 ஆனியன் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு எக்காக ஒரு பாத்திரத்தில் நல்லா உடைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அதை நல்லா உடைச்சி விட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு பீட்டர் எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம செய்யும்போது நமக்கு நல்லா வரும். நல்லா பீட் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம தண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. நல்லா அடிக்கனமான கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூனு ஆயில் விட்டுக்கலாம், நல்லெண்ணெய். கூடவே ஜீரகத்தை போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சு வரட்டும். இந்த டிஷ்ஷுக்கு ஜீரகம் போடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஆனியனை நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கு அதிகமாக வச்சு நல்லா நம்ம அதை கிண்டி விட்டுக்கலாம். ஆனியனை கிண்டும் போது நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு நல்லா கை விடாமல் கிண்டி விடுங்க. ஆனியன் வந்து ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கணும். கொஞ்சம் இந்த பதத்தில் சைடில் இருக்கிறதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்துருச்சு, பதம் கரெக்டான அளவுக்கு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு. இப்போ நாம இந்த தட்டி வச்சிருக்கிற பூண்டை போட்டுக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்குங்க. அதே சமயத்தில் நல்லாவும் செரிச்சிடும். கூடவே நம்ம 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை போட்டுக்கலாம். அதையும் இது கூடவே சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி வந்து நம்ம எப்பயுமே எக்கு ரெசிபி செய்யும்போது போடுறதுட்டா அதனுடைய ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம மஞ்சள் பொடி செய்கிறோம். சேர்த்துக்கிட்டா நல்லது. பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம உடைச்சி ஊற்றின அந்த எக் எல்லாத்தையும் பீட் பண்ண எக்கெல்லாம் ஊற்றிக்கலாம். இப்போ எக்கு ஊற்றும் போது நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா எக்கு வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக கிண்டி விட்டுக்கலாம். சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த நேரத்தில் நம்ம வந்து மிளகாய் பொடி போட்டுக்கலாம். கூடவே ஜீரக பொடி போட்டுக்கலாம். இது நல்லா செரிக்கிறதுக்கு நல்லா நமக்கு ஹெல்ப் பண்ணும். கூடவே பெப்பர் பொடி போட்டுக்கலாம். பெப்பர் பொடி போடும்போது வாசனை இருக்கும் நமக்கு. எக் ரெசிபீஸுக்கு பெப்பர் பொடி வந்து ரொம்ப நீடுங்க, அதனால் போட்டுக்கிறோம். சால்ட் வந்து நான் 1.5 டீஸ்பூன் பிங்க் சால்ட் போடுறேன். இப்போ நம்ம எல்லாமே போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுறதை பொறுத்து தாங்க இந்த பொடி மாஸ் நல்லா நமக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஓரளவுக்கு இழுத்து வரட்டும். சைடில் இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் இழுத்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், அந்த சில்லி ஃப்ளேக்கை போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. சில்லி ஃப்ளேக்கை நம்ம போட்டுட்டோம்னா வாசனை இருக்கும். சில்லி ஃப்ளேக் போட்டு நம்ம ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம கிண்டி விட்டுட்டா போதும், நமக்கு ரெடி ஆகி கிடைச்சிக்கும். நம்ம இது எல்லாமே சிம்மில் வச்சுட்டு தாங்க செய்யணும். ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. ரொம்ப நல்லா டெலிஷியஸாக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். உங்கள் கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.